கண்கோடி வேணுமாடா, கண்கோடி வேணும். என் மாகாளி பத்திரகாளி அம்மா பாதம் பட்ட மண்ணு ரத்தத்தால சிவக்குமாடா, ரத்தத்தால சிவக்கும். புத்தனையே புல்லனாக்கும். என்னாது புத்தனையேவா? நான் சொல்லல ஐயா, நான் சொல்லவே இல்லை. தெற்கின் மகாகாவியம் மகாவம்ச மகாகாவியம் சொல்லுது. கல்பகோடி ஆண்டுகள் முன்னே பூமாதேவி மத்தியிலே நெத்தியிலே பறந்து விரிந்த ஜம்பு தீபம் நாவலன் தீவு பாரத வருஷம் யுகங்கள் கற்பூரமாய் எரிந்து அந்தார கல்பத்திலே ஆங்கார ஆசையிலே மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை பேராசை பேராசை விருத்தி பாவம் பல கோடி புரிந்த பாதகர்களை காத்து கடைத்தேற்றம் பிறந்தான். போதிமர தடியில் ஞானம் கண்டு சித்தம் தெளிந்து புத்தரான 9 வருஷத்திலே இந்து மகா சமுத்திரத்திலே தத்தளித்து தவித்து கிடந்த இலங்கை தீவும் சேர்ந்தான். மாதாளி பாதம் பட்ட மண்ணல்லவா? புத்தனும் புல்லனானான், புத்தனும் புல்லனானான். புயலும் பெருமழையும் இருளும் சுடுநெருப்பும் பொழிந்து ஆங்கே கூடி கழித்திருந்த எச்சர்களை பூச்சி காட்டி பணிய வைத்தான், பணிய வைத்தான். பௌத்த மகாகாவியம் மகாவம்ச மகாகாவியம் சொல்லுதடா, புத்தனும் புல்லனானான், புத்தனும் புல்லனானான். இம்மாதேவி மாகாளி பௌத்த மகாகாவியத்திலே கொண்ட ரூபம் விகாரி. அச்சென்னீர் பருவி சூழ் கொண்டு மாகாளி விகாரி என்ற பிள்ளை புத்தகமுனு புத்தகமுனு தாயின் தாழ்பணிந்து தணிந்து கருக்கழித்து என் முன்னே வா. பிள்ளாய் காட்டுக்குறவர்க்கும் கிட்டாத தேனெடுத்து 12,000 பிக்குகள் பருகி மீதம் தந்ததை சுவைத்து தமிழன் ஒருவன் தலையறுத்த செந்நீர் பருவி அறுத்த தலைமீதேறி அனுராதபுரத்து பொற்றாமரை குல தாமரை மலர் சூடி தவமிருந்து பெற்றாளடா உன் அன்னை விகாரை. இப்பால் சோருண்டு யானுரைக்கும் மொழி கேட்டு சபதம் கொள்.
எம் தேசத்து உயிர் சுடராம் திட்டுகளை ஒரு நாளும் புறந்தள்ளாய். இத்தின்தோல் மீது சிறன் நிற்கும் வரை எம் பிக்குகள் வழி நடப்பேன் தந்தையே. ஒருபோதும் சோதர யுத்தம் புகமாட்டேன் என சமதந்தேன். இன்னுயிர் துறக்கினும் உடன் பிறந்தோனை ஒரு வன் சொல் துணியேன். தமிழர்த்தம் பகை நாடேன் என சூழ்கொள். உப்புறம் கடல் வடக்கே தமிழர் எங்கனம் யான் தெய்வி சீ கால் நீட்டி உடல் சாய்ப்பேன். இப்படி உதயடா தமிழரை எப்படி உதை. எங்கே எங்கே புத்தம் சரணம்
அவனை இங்கே இருந்து வாங்கடா.